ரீடிங் ப்ராக்டிஸில் நாம் பார்க்க இருக்கிற சவுண்டு பிஹெச் சவுண்ட் இன் வேர்ட்ஸ். பிஹெச்சுக்கு எஃப்வுடைய சவுண்டு இருக்குது. எஃப்வுடைய சவுண்டு என்ன? இஃப். ஸோ பிஹெச்சுடைய சவுண்டும் இஃப் தான். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், ஃபோன். செகண்ட் ஒன் ஃபேஸ். தேர்ட் ஒன் ஃப்ரேஸ். ஃபோர்த் ஒன் ஃபிசிக்ஸ். ஃபிஃப்த் ஒன் டால்ஃபின். சிக்ஸ்த் ஒன் ஆர்ஃபன். செவன்த் ஒன் ஹைஃபென். எயித் ஒன் நெஃப்யூ. நைன்த் ஒன் கிராஃப். டென்த் ஒன் எலிஃபண்ட். இந்த மாதிரி ஒலிகளுக்கு லேர்ன் வித் பவானி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.